அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் 5 நிமிஷத்தில் ரவையை வச்சு ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக சாஃப்டாக ரவா லட்டு தான் பண்ண போகிறோம். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ரவா லட்டு பண்ணுறதுக்காக நான் 1 கப் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை பாருங்கள் சன்னமாக இருக்கணும், அப்போ தான் ரவா லட்டுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் ஒரு டைம் பொடி பண்ணிக்கலாம். சுகர் வந்து 3/4 கப். முந்திரி திராட்சை நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாருங்கள், அதையும் மிக்ஸி ஜாரில் ஒரு டைம் நல்லா அடிச்சிருக்கேன். இதோட நெய் ஒரு 3/4 கப் எடுத்துருக்கோம். பால் 1/2 கப், காய்ச்சின பால் தான். ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போல். பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகுனதுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இதில் சேர்த்திடலாம். முந்திரி பருப்பு வறுபட்டதுமே இதோட உலர் திராட்சையை சேர்த்திடலாம். திராட்சை முந்திரியுமே நல்லா நெய்யில் வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதே பேனில் நம்ம நெய் சேர்த்திக்கலாம். ஒரு கப் ரவை இதில் போடலாம். ரவை நல்லா நெய்யில் மிதமான சூட்டில் வச்சு வறுக்கணும். ரவை வறுபட எப்படியும் ஒரு 8 நிமிஷங்களாவது ஆகும். ஸோ நம்ம கவனமாக ரவை வறுத்து எடுக்கலாம். பாருங்க, ரவை வறுக்கும் போது நல்ல ஒரு மணம் வருது. ரவை பாருங்க ஒரு 50% வறுபட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை இதில் ஆட் பண்ணிடலாம். இதையும் ரவையோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ரவை வதக்கிற பதத்தில் தான் ரவா லட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இந்த பதம் தான் முக்கியம், வறுக்கிற பதம் தான் ரொம்ப முக்கியம். கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுக்கணும். ரவையும் தேங்காயும் பாருங்கள் நெய்யில் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ இதோட நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கப்புக்கு 3/4 கப் போட்டிருக்கேன் சுகர். உங்களுக்கு இனியும் கூட இனிப்பு வேணும்னா நீங்கள் 1/4 கப் சேர்த்தியே போட்டுக்கலாம். நல்லா ரவையோட சர்க்கரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை இப்போ நல்லா மெல்ட் ஆகும். இப்போ நம்ம பால் ஊற்றிடலாம்.
பால் நல்லா சூடு பண்ணி ஊற்றுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். மிதமான சூட்டில் தான் நம்ம உருண்டை பிடிக்க முடியும். பாருங்கள், இப்போ நம்ம பிடிக்கிற சூட்டுக்கு தான் இருக்குது. இப்போ இதில் நான் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி திராட்சை இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க முடியாது. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா நீங்கள் கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிங்க, வரும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்துலேயும் உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டா ஒரு கப்பில் எனக்கு 11 ரவா லட்டு வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாகவும் 5 நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரவா லட்டு பண்ணிட்டோம். பிகினர்ஸும் கூட ஈஸியாக இதை செஞ்சிடலாம். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.